அனைவருக்கும் வணக்கம். நான் யுவராஜ். இது உங்கள் திறமை தேடி. இந்தியன் ரயில்வேயில் காலியாக உள்ள அசிஸ்டன்ட் லோகோ பைலட், அதாவது ரயில் இன்ஜின் டிரைவருக்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வெளியாயிருக்கு. அதோட டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போஸ்ட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கான அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் பார்த்திங்க அப்படின்னா 20/1/2024 19/2/2024 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன்ஸில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா 20/2/2024 29/2/2024 நீங்கள் பண்ணிக்கலாம். அசிஸ்டன்ட் லோகோ பைலட் பே லெவல் 7th சிபிசி லெவல் 2ல் இருக்கும். இனிஷியல் பே 19,990 இருக்கும். அதர் அலவன்சஸ் கொடுப்பாங்க. மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்க அப்படின்னா A1 கேட்டகரியில் இருக்கணும். ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலாக 18லேருந்து 30க்குள்ளே இருக்கணும். டோட்டல் வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா 5,696 வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாயிருக்கு. அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல், UR, அன்ரிசர்வ்டு அண்ட் இடபிள்யூஎஸ்க்கு 18லேருந்து 30க்குள்ளே இருக்கணும். அதாவது 2/7/1994 1/7/2006 பிறந்தவங்களாக இருக்கணும். ஓபிசி கேட்டகரிக்கு 2/7/1991 1/7/2006 பிறந்தவங்களாக இருக்கணும். SC ST கேண்டிடேட் 2/7/1989 1/7/2006 பிறந்தவங்களாக இருத்தல் வேண்டும். அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டோட மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்திங்க அப்படின்னா மெட்ரிகுலேஷன் எக்ஸாம் ஃபார்ம் ஃப்ரம் ரெகனைஸ்டு போர்டு, அதாவது 10th ஸ்டேட் ஆர் சென்ட்ரல் போர்டில் முடிச்சிருக்கணும். ITI ட்ரேட் சர்டிஃபிகேட் SCVT ஆர் NCVT முடிச்சிருக்கணும். அல்லது 3 years டிப்ளமோ இன் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் ஆர் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் முடிச்சிருக்கணும். அல்லது பேச்சுலர் டிகிரி இன் இன்ஜினியரிங் சேம் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் ஆர் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் AICTE ரெகனைஸ்டு இன்ஸ்டிடியூஷனில் முடிச்சிருக்கணும். மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்க அப்படின்னா RRBயில் நிறைய கேட்டகரி இருக்கும். இதில் லோகோ பைலட்டுக்கு A1 அப்படின்ற கேட்டகரி வச்சுருப்பாங்க. அதாவது ஜென்ரல் ஃபிட்னஸ், ஃபிசிக்கலி ஃபிட் இன் ஆல் ரெஸ்பெக்ட்ஸில் இருக்கணும். விஷன் டெஸ்ட் கட்டாயம் பார்ப்பாங்க. அதில் டிஸ்டன்ஸ் விஷன் 6/6 வித்தவுட் கிளாஸில் இருக்கணும். வித் ஃபாகிங் டெஸ்ட் மஸ்ட் அக்செப்ட் ப்ளஸ் 2Dயில் இருக்கணும். நியர் விஷன் 0.6 வித்தவுட் கிளாஸில் இருக்கணும். மஸ்ட் பாஸ் டெஸ்டஸ் ஃபார் கலர் விஷன், பைனாகுலர் விஷன், ஃபீல்ட் ஆஃப் விஷன், நைட் விஷன், மெசோஃபிக் விஷன் அப்படின்ற டெஸ்ட் எல்லாமே வைப்பாங்க. இது எல்லாத்துலேயும் கிளியர் பண்ணால் மட்டும்தான் மெடிக்கல் டெஸ்ட்டில் பாஸ் பண்ண முடியும். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார் ஆல் கேண்டிடேட்ஸ் அன்ரிசர்வ்டு அண்டு ஓபிசி கேட்டகரிக்கு எக்ஸாம் ஃபீஸ் 500. இதில் 400 ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க ஆன் அப்பேரிங் ஆஃப் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் CBT எக்ஸாம். SC ST கேண்டிடேட்ஸ், எக்ஸர்வீஸ்மேன், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர், மைனாரிட்டி அண்ட் எக்கனாமிக்கல் பேக்வேர்டு கிளாஸுக்கெலாம் 250 எக்ஸாம் ஃபீஸ். அதுவும் CBT ஸ்டேஜ் 1 எக்ஸாம் அப்போ ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. யாருக்கெல்லாம் ரீஃபண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா CBT 1 எக்ஸாம் யாரெல்லாம் அட்டன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். ப்ராப்பராக அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறப்ப பேங்க்கோட டீட்டெயில்ஸ் யார் கொடுக்குறாங்களோ அந்த பேங்க்குக்கு ரீஃபண்ட் ஆயிரும். அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கான ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் CBT எக்ஸாம் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் 1, செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாம் CBT 2, கம்ப்யூட்டர் பேஸ் ஆப்டிடியூட் டெஸ்ட் 3வது, 4வது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், 5வது மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். இந்த எக்ஸாமினேஷன்ஸோட ஷெட்யூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு மெயில் ஆர் SMSல வந்துடும். RRB வெப்சைட்லேயும் அதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. CBT 1 கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் 1ஓட பேட்டர்ன் அண்ட் சிலபஸை இங்கே பார்க்கலாம். டோட்டல் எக்ஸாம் டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 60 minutes. நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் 75 கொஷின்ஸ் இருக்கும். ஈச் கொஷின்ஸ் 1 மார்க். நெகட்டிவ் கொஷின்ஸ் 3 கொஷின்ஸ் நெகட்டிவாக இருந்தால் 1 மார்க் டிடெக்ட் பண்ணிடுவாங்க. நார்மலைசேஷன் இருக்குது. நார்மலைசேஷன் மீன்ஸ் ஒரு கொஷினோட டஃப் லெவல் அண்ட் அதை எவ்வளோ பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ரைட்டாக இருக்கும் அப்படின்றத பேஸ் பண்ணி நார்மலைசேஷன் பண்ணுவாங்க. மினிமம் பாஸ் பர்சன்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா அன்ரிசர்வ்டு
இடபிள்யூஎஸ்க்கு 40%, ஓபிசி 30%, எஸ்சி 30%, எஸ்டி 25% எடுக்கணும். சிபிடி 1 டெஸ்ட் வந்து எஜுகேஷனல் ஸ்டாண்டர்டு தெரிஞ்சுக்கிறதுக்கும் மினிமம் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனுக்காகவும் தான் இந்த டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. கொஷின்ஸ் அப்ஜெக்டிவ் டைப் மல்டிபிள் சாய்ஸ் தருவாங்க. சிபிடி 2 கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் 2ஓட பேட்டர்ன் அண்ட் சிலபஸ் பார்க்கலாம். சிபிடி 2 வந்து 2 பார்ட்ஸில் இருக்கும். பார்ட் ஏ அண்ட் பார்ட் பின்னு. டோட்டல் எக்ஸாம் டியூரேஷன் பார்த்திங்க அப்படின்னா 2 hours 30 minutes இருக்கும். டோட்டல் கொஷின்ஸ் வந்து 175 கொஷின்ஸ் இருக்கும். பார்ட் ஏல 90 minutes 100 கொஷின்ஸ் இருக்கும். பார்ட் பியில் வந்து 60 minutes 75 கொஷின்ஸ் இருக்கும். இதுலேயும் 3 கொஷின்ஸ்க்கு 1 மார்க் நெகட்டிவ் மார்க் இருக்கும். நார்மலைசேஷன் ஷிஃப்ட் அண்டு கொஷினோட டஃப் அட்டன் பண்ணியிருக்க கவுண்ட்டை பொறுத்து நார்மலைசேஷன்ஸ் இருக்கும். சிபிடி எக்ஸாமோட சிலபஸ் பார்த்திங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ், மென்டல் எபிலிட்டி, ஜென்ரல் சயின்ஸ், ஜென்ரல் அவேர்னஸ். இதில் மேத்தமெட்டிக்ஸ் வந்து 6th-லேருந்து 10th வரைக்கும் இருக்கிற சம்ஸ் மட்டும்தான் வரும். மென்டல் எபிலிட்டியில் பேசிக்கான அனாலஜிஸ், அல்ஃபபெட்டிக்கல், நம்பர் சீரீஸ், கோடிங், டீகோடிங், மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன்ஸ், ரிலேஷன்ஷிப்ஸ், சிலாஜிசம், ஜம்பிளிங், வென் டயக்ராம், டேட்டா இன்டர்பிரேஷன், சஃபிஷியன்சி, கன்க்ளூஷன், டிசிஷன் மேக்கிங், சிமிலாரிட்டிஸ், differences, analytical reasoning, classification, direction, statement, arguments and assumptions இதெல்லாம் இருக்கும். ஜென்ரல் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, லைஃப் சயின்ஸ் வந்து 10th லெவல் ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸ், கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப முக்கியம். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, ஸ்போர்ட்ஸ், கல்ச்சர், பர்சனாலிட்டிஸ், எக்கனாமிக்ஸ், பொலிட்டிக்ஸ் அண்ட் அதர் சப்ஜெக்ட்ஸ் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். இந்த வீடியோவில் ஆர்ஆர்பி அசிஸ்டன்ட் லோகோ பைலட் சம்மந்தமான ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கு ட்ரை பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.